நாளைக்கு தான் ஃபீஸ் கட்ட கடைசி நாள். கட்ட முடியலன்னா பிள்ளைகளை ஸ்கூலுக்குள்ள விட மாட்டாங்களாம். கடவுளே, நான் என்ன பண்றது? இப்போ நான் யாருக்கிட்ட உதவி கேட்பேன்? 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை எந்த குழந்தையும் கல்வி இடைநிற்றலுக்கு ஆளாகவே கூடாது என்று எண்ணுகிறோம். அந்த எண்ணத்தின்படி ஒவ்வொரு தாய்க்கும் அல்லது பாதுகாவலருக்கும் ஆண்டுதோறும் 15,000 ரூபாய் பொருளாதார உதவி தொகையாக வழங்கப்படும். பள்ளி இடைநிற்றலை தவிர்க்க 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களின் தாய் அல்லது பாதுகாவலருக்கு ஆண்டுதோறும் 15,000 ரூபாய் பொருளாதார உதவித்தொகையாக வழங்கப்படும்.